இப்போ இந்த வீடியோல poem number 3rd poem I am every woman. So இதில் figure of speech பார்க்கலாம். முதல் வீடியோவில் நம்ம question and answers எல்லாம் பார்த்தோம். இப்போ figure of speech பார்க்கலாம். figure of speechனா அணி இலக்கணம். It is a poet's device. இது poet ஒரு device இருக்கும். So அது என்னென்ன beauty of the poem காக. A symbol of power and faith. Women is a symbol of power and faith. So பெண் என்பவர் ஒரு ஜீவன் அவ்வளோதான். ஸோ அவரை போய் நம்ம ஒரு ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றலின் அடையாளம் நம்பிக்கையின் அடையாளம் என்று நாம் ஒரு கம்பேரிசனுக்கு கொண்டு வரோம். ஸோ அந்த பெண்ணை நாம் ஒரு கம்பேர் பண்ணுறோம், பவருக்கும் ஃபெய்த்துக்கும் கம்பேர் பண்ணுறோம். விமன் என்பவர் அப்படிப்பட்டவர். ஆனால் என்ன பண்ணுறோம், கம்பேரிசனில் ரெண்டு இருக்குது. சிமிலி ஒன்று, மெட்டாஃபார் ஒன்று. சிமிலி அப்படின்னு சொன்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா லைக் அல்லது ஆஸ் யூஸ் பண்ணி அல்லது ஆஸ் இஃப் யூஸ் பண்ணி அவங்க அந்த கம்பேர் பண்ணுவாங்க. அப்படி லைக் ஆஸ் இஃப் இது போல் அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தாமல் கம்பேர் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்கா நாம் அதை மெட்டாஃபார் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நான் ஃபஸ்ட்டு போயம்லேயே கொடுத்துருக்குறேன். ஸோ அதை நீங்கள் இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன எழுதியிருக்கிறோம் அப்படின்னா the figure of speech is metaphor. Women is compared to symbol. ஒரு அடையாளத்திற்கு நாம் செய்திருக்கிறோம். Not using the words அல்லது without using the words like ஒரு கமால சிங்கிள் இன்வெர்டட் கமால போடுங்க, ஆர் ஆஸ் போட்டுட்டிங்கன்னா போதும், ரெண்டு போட்டால் கூட போதும். சரியா? women is compared to symbol without using the words as or இது ஒன்று போட்டுக்கோங்க, லைக். இப்படி போட்டால் பார்க்க இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். அடுத்தது சம்மர் ஆஃப் லைஃப். ஷீ இஸ் ரெடி டு see இன் ஸ்ப்ரிங். ஸோ சம்மர்னு ஒன்று சொல்லியிருக்குது அவங்க லைஃப்பில், ஸ்ப்ரிங், இது ரெண்டும் சீசனை தான் குறிக்கும். லைஃப்பில் ஒரு பெண்ணோட வருதா சொல்கிறாரு. ஸோ சம்மர் எதை குறிக்குதுன்னா டிஃபிகல்ட்டிஸ் ஆஃப் லைஃப்பை குறிக்குது. ஸ்ப்ரிங் ஹாப்பினஸ் ஆஃப் லைஃப் குறிக்குது. ஆனால் ஆஸ் அப்படிங்கிற வேர்டோ லைக்ன்ற வேர்டு யூஸ் பண்ணலாம். ஸோ த ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இஸ் மெட்டஃபார். சம்மர் இஸ் டிஃபிகல்ட்டிஸ் ஆஃப் லைஃப். ஸ்ப்ரிங் ரெஃபர்ஸ் டு ஹாப்பினஸ் ஆஃப் லைஃப். கம்பேர்டு வித்தவுட் யூஸிங் த வேர்ட்ஸ் ஆஸ் ஆர் லைக் அப்படின்னு ஆட் பண்ணால் நல்லது, இல்லைனாலும் பரவாயில்ல. பெர்சிஸ்டன்ஸ் இஸ் த கீ டு எவ்ரிதிங். ஸோ பெர்சிஸ்டன்ஸ், விடாமுயற்சி ஒரு கீ அப்படின்னு சொல்கிறார். பெர்சிஸ்டன்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு ஒரு கீக்கு ஒப்பிடப்படுகிறது. ஸோ அதனால் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இஸ் மெட்டஃபார். அதை எழுதிக்கோங்க. பெர்சிஸ்டன்ஸ் இஸ் கம்பேர்டு டு கீ. ஒன்றே ஒன்று எழுதிக்கோங்க, வித்தவுட் யூஸிங் த வேர்ட்ஸ் ஆஸ் ஆர் லைக். ஆஸ்க்கு மேலே ஒரு இன்வெர்டட் கம்மா, லைக்குக்கு மேலே ஒரு சிங்கிள் இன்வெர்டட் கம்மா போட்டால் நல்லாயிருக்கும். ஷீ இஸ் எ லைனஸ். ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள். ஷீ இஸ் எ லைனஸ். இப்போ லைனஸ் அப்படின்னு சொன்னாக்கா ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இஸ் மெட்டஃபார். விமன் இஸ் கம்பேர்டு டு லைனஸ். இந்த கடைசியாக நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இதை நீங்கள் மெட்டஃபார்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. டூ திங்ஸ் ஆர் கம்பேர்டு வித்தவுட் யூஸிங் த வேர்ட்ஸ் லைக் ஆர் ஆஸ். இந்த மூணாவதாக நம்ம ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்குறது, அதை இதுக்கு முன்னாடி இருக்கிற 3 சென்டென்ஸ்லையுமே ப்ளீஸ் யூ கேன் யூஸ். நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கும். உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்ல மார்க் கொடுப்பாங்க. டூ திங்ஸ் ஆர் கம்பேர்டு வித்தவுட் யூஸிங் த வேர்ட்ஸ் லைக் ஆர் ஆஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா 5th, ஷீ இஸ் டுடேஸ் விமன் டியர். 2 வாட்டி சொல்கிறாரு. ஸோ ஏன் இந்த 2 வாட்டி? இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்லா படிக்கணும்னு 2 வாட்டி சொல்லுவாங்க. ஏன்னா அதோடைய இம்பார்ட்டன்ஸ். ஸோ சில விஷயங்களில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது அதுக்கு 2 டைம்ஸ் சொல்கிறது வழக்கம். இது ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இஸ் ரிப்பீட்டேஷன். மீண்டும் வலியுறுத்துதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். த ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இஸ் ரிப்பீட்டேஷன். த வேர்டு டுடேஸ் மதர் ஆர் ரிப்பீட்டட். சரியா? இது புரியும்னு நினைக்கிறோம். ரிப்பீட்டேஷன் இஸ் எ லிட்டரரி டிவைஸ். இது ஒரு அணி, இது ஒரு ஆபரணம் இருக்கும் போயிட்டுருக்கோம். in which a word or phrase is repeated 2 or more times for giving importance. So in the repetition is a literary device in which a word or phrase is repeated 2 or more times. So the repetition kana
வாட் இஸ் ரெபிட்டேஷன்னு நம்ம ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா அதோட ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் முடிஞ்சிருச்சோம். அடுத்ததாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அலிட்டரேஷன் எழுதிடுவீங்க. அலிட்டரேஷன் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு லெட்டர் ஒரு லைனில் சேம் லெட்டர்ஸ் இருக்கணும், பட் அது வந்து வவல் லெட்டராக இருக்கக்கூடாது. ஸோ வவல் லெட்டராக இல்லாமல் கான்சனன்ட் லெட்டர்ஸ் வந்து அந்த வேர்டில் ஃபஸ்ட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அலிட்டரேஷன் எடுத்து எழுதலாம். ஸோ அது நீங்கள் எழுதுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆன்சர் த ஃபாலோயிங் இன் ஏ பேராகிராஃப் ஆஃப் அபவுட் 80 to 100 வேர்ட்ஸ். ஸோ ஒரு பேராகிராஃப் கொஸ்டின் பார்க்கலாம். ஹவ் ஆர் டுடேஸ் விமன் போர்ட்ரேய்டு பை த பாய்ட்? ஸோ ஒரு இன்றைய பெண்ணினை இந்த பாய்ட்டா எப்படி படம் பிடித்து காண்பிக்கின்றார், ஸோ அப்படியே எப்படி விவரிக்கின்றார் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அழகாக நேம் ஆஃப் த போயம் ஐ ஆம் எவ்ரி விமன், நேம் ஆஃப் த போயட்டஸ் பெண் புலவர், பெண் கவிஞர் ராக்கி நாராயணி ஷிர்க். அடுத்தது தீம் மல்டி ஃபேஸ்டட் நேச்சர் ஆஃப் விமன், பல குணங்களை கொண்ட ஒரு பெண். ஸோ அதுதான் மல்டி ஃபேஸ்டட் நேச்சர். அடுத்தது பன்முகத்தன்மை கொண்ட இயற்கையானவர், எவ்வளவு குணங்கள் இருக்குதுன்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ராக்கி நாராயணி ஷிர்க் இஸ் அன் அகாடமியன் பாயிண்ட் பற்றி ஒரு சின்ன ஒரு ஒன் சென்டென்ஸ் கொடுத்துருக்காரு. ராக்கி நாராயணி ஷிர்க் ஸ்பெல்லிங் படிச்சுக்கோ, RAKHI ராக்கி, நாராயணி NARIANI நாராயணி, ஷிர்க் SHIRKE இஸ் அன் அகாடமியன் ஒரு கல்வியாளர், ACADEMICIAN அகாடமியன் வித் எ பேஷன். அவங்களுக்கு ஒரு பேஷன் இருக்குது, என்னென்னா ரைட்டிங் போயம்ஸ் ஆஸ் எ மீடியம் ஆஃப் செல்ஃப் எக்ஸ்ப்ரெஷன், தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்காக அது ஒரு மீடியமாக பயன்படுத்துகிறாங்க. மீடியம்னு என்ன, அது ஒரு ஊடகமாக அவங்க பயன்படுத்துகிறார்கள். A woman is naturally beautiful. ஸோ ஒரு பெண் இயற்கையில் அழகானவர். ரொம்ப சிம்பிள், சரியா? ஒரு ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ். A woman is she is beautiful, அவ்வளோதான். A woman is naturally beautiful. இதில் கஷ்டப்பட ஒன்றுமே இல்லை. She is a symbol of power and strength. ஸோ அதில் பல தடவை சொன்னது தான். அந்த பெண் ஒரு ஆற்றல் மற்றும் வலிமையின் ஒரு அடையாளம், ஒரு சின்னம். She is ready to take up any risk in her life. எந்த ஒரு ரிஸ்க்கும் வாழ்க்கையில் எடுக்க தயாராக இருப்பவர் பெண். She is very optimistic in her approach. ஸோ ஆப்டிமிஸ்ட், எதுவும் நல்லதாக நடக்கும் அப்படின்னு நினச்சா அது ஆப்டிமிஸ்ட். பெசிமிஸ்ட் அப்படின்னு சொன்னால் எப்போதுமே எது நடந்தாலும் ஏதாவது ஒன்று நடக்கிறதுக்கு முந்தையே ஐயோ அது நடக்காது அப்படின்னு நெகட்டிவாக திங்க் பண்ண பெசிமிஸ்ட். ஆப்டிமிஸ்ட் அப்படின்னு சொன்னால் பாசிட்டிவ் திங்கர். ஷீ இஸ் வெரி ஆப்டிமிஸ்ட் இன் ஹர் அப்ரோச். ஆப்டிமிஸ்ட் பாருங்கள், OPTIMISTIC அப்படி ஸ்பெல்லிங் படிச்சுக்கோம். எவ்ரி விமன் இஸ் ட்ரூ in expressing her love. She is not fake. ஸோ தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவது ஸோ இன் வந்து ப்ரிப்போசிஷன். எக்ஸ்ப்ரெஸிங் ஹர் லவ், தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதில், எக்ஸ்ப்ரெஸிங்னா வெளிப்படுத்துதல். எவ்ரி விமன் இஸ் ட்ரூ, உண்மையானவர். தன் அன்பை வெளிப்படுத்துவதில் பெண் உண்மையானவர். ஷீ இஸ் நாட் ஃபேக். ஒரே இன்ஃபர்மேஷன் 2 times கொடுக்குறாங்க, ஒன்று பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ். அவர் போலியானவர் அல்ல. She cares the ones who are near to her. ஸோ அவர் அருகில் உள்ளவர்களை அவர் கேர் எடுத்துப்பார், அவங்கள ரொம்ப கேர் பண்ணிக்குவார். She is a woman with no fear. ஸோ அச்சம் என்பது அந்த பெண்ணிடம் இருக்காது. எவ்வளோ ஈஸியாக இருப்பார். She is a woman with no fear. She deals that. இதெல்லாம் வந்து 1 mark கொஸ்டின்லேருந்தே எடுத்து எழுதியிருக்கிறோம். ஏன்னா நீங்கள் 1 mark படிக்கிற நேரத்தில் அதே அப்படியே இங்கே ரிப்பீட் ஆகும்போது ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு டைம் சேவிங் இருக்கும். She deals the adversities with persistent. Her faith and beliefs are strong. ஸோ விடாமுயற்சியோட அந்த அட்வர்சிட்டிஸ், எதிர்பாராத
அதாவது துன்பங்கள், எதிர்பார்க்கலையும் துன்பங்கள் அட்வர்சிட்டிஸ் வித் பெர்சிஸ்டன்ட். அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய கொள்கை, இவைகள் எல்லாம் வலிமையானவை. ஷீ இஸ் ஃபெரோஷியஸ் லைக் லைன்னஸ். புக்கில் பார்த்தீங்கன்னா போய்ட்டு என்ன சொல்லுவாங்க, ஷீ இஸ் எ லைன்னஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நாம் லைன்னஸோட கேரக்டர் என்னென்னா ஃபெரோஷியஸ். அப்படி பார்த்ததுன்னா அச்சமாக இருக்கும். அது மாதிரி ஒரு பெண் என்பவர் ஒரு சிங்கம் போன்றவர். சரி, அப்போ அது எப்படி ஒரு கேரக்டராக எப்படி நம்ம ஸ்டடி பண்ணுறோம். இந்த இடத்துல அந்த கேரக்டர் சிங்கம்னா அதோட கேரக்டர்னா இந்த பெண்ணுக்கும் அந்த கேரக்டர் இருக்குன்னு சொல்கிறோம். ஷீ இஸ் ஃபெரோஷியஸ் லைக் எ லைன்னஸ், ஸ்டேயிங் அவே ஃப்ரம் ஹர் இஸ் பெட்டர். நல்லா எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாரு அந்த போயம். எவ்வளோ அருமையான ஒரு கான்செப்ட் எடுத்திருக்காங்க. அதை எப்படி சொல்கிறாங்க பாரு. ஸ்டேயிங் அவே ஃப்ரம் ஹர், அவர்களை விட்டு நீங்கள் விலகி இருப்பது நல்லது. இஸ் பெட்டர், நல்லது. யாருக்கு? ஃபார் த பர்சன்ஸ் ஹூ ஆக்ட்ஸ் மிஸ்chievous டு ஹர். யார் தப்பாக நடக்கிறானோ அவங்கள விட்டு விலகி இருப்பது நல்லது. புரிஞ்சுக்கோங்க. அவங்க ஏன்னா ஷீ இஸ் ஃபெரோஷியஸ் லைக் எ லைன்னஸ், பெண் சிங்கம். ஆகையினால் அவரை விட்டு விலகி இருங்கள். யாருக்கு? நல்லவர்களுக்கு சொல்லவில்லை. யார் அவங்கக்கிட்ட தவறாக நடந்து கொள்கிறார்களோ அவர்கள். ஹூ ஆக்ட்ஸ் மிஸ்chievous டு ஹர். அடுத்து பார்த்தீங்கன்னா, one should never try to bring disgrace to her pride and self-respect. For அந்த பெண்ணினுடைய சுயமரியாதைக்கும் கௌரவத்திற்கும் எந்த ஒரு அதாவது எந்த ஒரு டிஸ்கிரேஸ், அதாவது எந்த ஒரு இழுக்கும் அவமரியாதையும் ஒருபோதும் செய்ய முயற்சிக்கக்கூடாது ஒருவர். ஷி நோஸ் ஹவ் டு தா அண்ட் சாதம். ஏனென்றால் அந்த பெண்ணுக்கு தெரியும். ஏனென்றால் அந்த பெண்ணுக்கு தெரியும் எப்படி மற்றவர்களுக்காக நாம் அவர்களை ஏற்றுக்கொள்வது, ஒருவரை கட் பண்ணி விடுவது. ஸோ ஒருவரை எப்படி விலக்கிச் செல்வது, ஒருவரை எப்படி இணைத்து கொள்வது, அவருக்காக எப்படி நாம் வாழ்வது என்பது பெண்ணுக்கு தெரியும். ஆகையினால் அவங்களுடைய பெருமைக்கோ அல்லது செல்ஃப் ரெஸ்பெக்டுக்கோ எந்த இழுக்கும் ஏற்படுத்த ஒருவர் முயற்சிக்கக்கூடாது. சரியா? அடுத்து எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாரு. எ விமன் ஷுட் பி ட்ரீட்டட் வித் லவ் அண்ட் ரெஸ்பெக்ட். ஸோ விமன் இஸ் நாட் எ மிஷின். அவர் ஒரு உயிர். ஆகையினால் எல்லாரும் எந்த ஒரு மனிதன், விமனோ ஆணோ பெண்ணோ, நாம் அவங்கள மரியாதையாக நடத்த வேண்டும். அதுதான் சிவிலைசேஷனுடைய ஒரு ஸ்டேஜ். ஹையஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் சிவிலைசேஷன் என்னன்னா இந்த லைன் தான். யாராக இருந்தாலும் சரி, we should treat them with love and respect. So women should be treated with love and respect. மரியாதையுடனும் அன்புடனும் பாசத்துடனும் ஒரு பெண்ணிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டும். சரியா? அதுதான் இந்த போயத்தினுடைய ஹைலைட். she should be kept dignified near. ஸோ கௌரவமாக அந்த பெண்ணை நாம் அருகில் வைத்து கொள்ள வேண்டும். அவரும் அருகில் இருப்பார். எப்போ? இந்த மாதிரி கேரக்டரோடு நம்ம அவங்கள அப்ரோச் பண்ணால். மிஸ்சீவியஸ் பர்சனாக இருந்தால் பெட்டர் பி அவே ஃப்ரம் ஹர் அப்படின்னு அவ்வளோ அழகாக சொல்லிட்டாங்க. ஸோ வெரி குட் போயம். நல்லா இருக்குது, ஈஸியாக இருக்குது, படிச்சிடலாம், நீங்கள் படிங்க. தேர் இஸ் நோ ஃபோர்ஸ் ஈக்குவல் டு விமன் டிட்டர்மைன்டு டு ரைஸ். எழ வேண்டும் என்று தீர்மானித்த எந்த ஒரு பெண்ணுக்கும் இணையாக எதுவும் இல்லை. சரியா? ஸோ ஒரு மாரல் ஒன்று கொடுத்துருக்குறோம். இது கேரக்டர் ஆஃப் எ விமனும் இது தான். சரி, குவாலிட்டி ஆஃப் விமன், கேரக்டர் ஆஃப் விமன் எல்லாமே இது தான். ஸோ நெக்ஸ்ட்டு பேராகிராஃப் கொஸ்டின் பார்த்தீங்கன்னாக்கா சேம் தான் கேட்டிருக்கார். வாட் குவாலிட்டிஸ் ஹாவ் மேட் விமன் பவர்ஃபுல். ஸோ இதே எழுதலான்னு தான் நான் நினைக்கிறேன். பெண்ணை எப்படி ஒரு பவர்ஃபுல்லாக இருப்பாங்கன்னா, ஷி ஹேட் தீஸ் கேரக்டர்ஸ். ஸோ ஷி ஹேட் மேட் பவர்ஃபுல். விமன் ஹேட் மேட் பவர்ஃபுல். ஸோ வாட் குவாலிட்டிஸ், என்ன குணங்கள் எல்லாம் பெண்ணை ஒரு ஆற்றல் மிக்கவராக்கி இருக்கிறது. இந்த குணங்களை தான் திருப்பி எழுதுறது நல்லது அப்படின்னு நான் நினச்சிட்டோம். அதனால் ரெஃபர் தி ஆன்சர் ஆஃப் கொஸ்டின் நம்பர் 1. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினே நீங்கள் கூட திருப்பி எழுதிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன விஷயம். நான் பொதுவாக பேஸ்ட் ஆன் மை எக்ஸ்பீரியன்ஸு
பேஸ்ட் ஆன் மை எக்ஸ்பீரியன்ஸ் நான் கொஞ்சம் இதை ஃபீல் பண்ணியிருக்கிறதும் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த க்ளோசரியிலேருந்து 1 மார்க் கொஸ்டின் சமயத்தில் எடுத்து எழுதி கேட்டுருவாங்க. அப்போ ப்ரீவியஸ் எக்ஸாமினேஷன்ஸோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால நீங்கள் வந்து இந்த க்ளோசரி புக் பேக் க்ளோசரி தான் 99% கேட்டிருக்கிறாரு. ஸோ அப்போ நீங்கள் அது கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக இங்கிலீஷ் பொறுத்தளவில் ஹையஸ்ட்டு ஸ்கோர் பண்ணலாம். இப்போது இனேட் அப்படின்னு சொல்லி ஒரு வேர்டு இருக்கும். ஃபஸ்ட்டு லைனில் லாஸ்ட் வேர்டு. இது ஒரு மெமரி போங்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். இன்பார்ன் அண்ட் நேச்சுரல். இன்பார்ன்னா பிறவியிலே. இது பிறவியிலே சில பேருக்கு இருக்கும். இப்போ பிறவிலே பெண்கள் அழகானவர்கள். ஸோ ஒரு சிங்குலரில் இருக்குது, அதனால் அழகானவர்னு சொல்லலாம். நேச்சுரல்னால் இயல்பு. ஸோ அவங்களுடைய இயல்பு. ஸ்டாக்னா ரிஸ்க்னா ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுன்னு சொல்லுவோம். அதுக்கு தமிழில் என்ன சொல்கிறதுன்னா, ஒரு ஆபத்து, ஒரு சேலஞ்சை ஃபேஸ் பண்ணுறது, இது மாதிரி இருக்கிறது ரிஸ்க்கான ஒரு ஜாப் எடுத்துருக்குறேன் அப்படின்னா என்ன, ஒரு சேலஞ்சான ஜாப் அது போல் வரும். பெர்சிஸ்டன்ஸ் அப்படின்னு சொன்னால் டிட்டர்மினேஷன், விடாமுயற்சி. ஸோ இதை செஞ்சே தீருவேன். இன்றைக்கி ஒரு படிக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன், யார் வந்து கூப்பிட்டாலும் சரி தான், அவன் பிடிவாதமானவன், அவன் முடிச்சுட்டு தான் விடுவான். வைராக்கியம், சரியா, வைராக்கியமானவர். சை அப்படின்னா எக்ஸ்ப்ரெஸிங் கிரீஃப். சைனா பெருமூச்சு விடுறது. மிஸ் வித் அப்படின்னா டீஸ், என்னென்னு எழுதி வச்சுருக்கிறது, TEASE வரும். TEASE என்னென்னா, நம்ம கீபோர்டில் டபிள்யூக்கு பக்கத்தில் இருக்கும். ஸோ கீபோர்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெட்டர் Q, செகண்ட் லெட்டர் W, தேர்டு கீ இருக்குது பார்த்தியா, அது இ அடிக்கிறேன்னு நான் அடிக்கும்போது அது டபிள்யூவில் போய் படிச்சிருது. அதை நான் கவனிக்கிறது இல்லாமல் விட்டுட்டோம். இது என்னோடய மிஸ்டேக் தான். ஸோ அது ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா TEASE, டீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. ப்ளே எ ஜோக், கேலி பண்ணுறது அப்படின்னு வச்சுக்கோங்க. பிராங்க்ஸ்டர் அப்படின்னா குறும்புக்காரன் அல்லது தவறாக நடக்க முயற்சி செய்பவன். ஃப்ரோன்ஸ் அப்படின்னு சொன்னால் குரோன்ஸ்னு இருக்கணும், சாரி, இதுவும் அதே பிரச்சனை தான். FG பக்கத்து கீ, நான் G அடிக்கும்போது F விழுந்துருது, அது நான் தவறுதலாக எடுத்துட்டேன். இது எல்லாமே ஸ்மால் லெட்டரில் வேறு இருக்கணும், ஸ்மால் லெட்டரில் தான் இருக்கணும், அதுவும் தப்பு பண்ணியிருக்கேன். G போட்டுக்கோங்க, F கிடையாது, G. குரோன்ஸ் அப்படின்னு சொன்னால் கம்ப்ளைண்ட், கிரம்பிள்ஸ், புலம்புறது அது. மோன்ஸ் அப்படின்னா துயரங்கள், மோன்ஸ், கிரீவ்ஸ், ஃபஸ்ட் பாயிண்டில் கூட வரும்னு நினைக்கிறேன். மோர்னிங், இதெல்லாம் படிச்சுக்கோங்க. சப்போஸ் கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இது மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள், வாட் இஸ் த மீனிங் ஆஃப் த வேர்ட், வாட் டஸ் த வேர்ட் ஸ்டாக் மீன் அப்படின்னு கேட்பார். What does the word stack mean? The word stack means risk. அவ்வளோதான் 1 மார்க். ஸோ அதனால் நீங்கள் இதை படித்து வச்சுக்கிறது நல்லது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். 3rd யூனிட் இங்கிலீஷில் போயம் ஐ எம் எவ்ரி விமன், அதோட விளக்கம் கொடுத்துருக்குறேன், கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கிறது, பேராகிராஃப் கொடுத்துருக்கு, 3 வீடியோஸ் இருக்கும். ப்ளீஸ் ரெஃபர். தேங்க்யூ.